ஏசி மேக்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கிராஃப். y = 2x² - 3x - 5 என்பதற்கு வரைபடம் வரைந்து அதனை கொண்டு இவற்றை தீர்க்க. எது 2x² - 4x - 6 = 0வை தீர்க்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் நம்ம எதுக்கு வரைபடம் வரையணும் அப்படின்னா, இந்த y பார்த்தீங்கன்னா இதுக்கு வரைபடம் வரையணும். அப்போது எனக்கு எக்ஸோட வேல்யூ ஃபஸ்ட்டு எக்ஸ் வந்து நம்மளே எடுத்துக்கிறோம். இந்த எக்ஸோட வேல்யூ வந்து -2 -1 0 +1 +2 +3 +4 வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். இது எக்ஸோட வேல்யூ. எக்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கிற மதிப்பு இது. இப்போ நமக்கு என்ன சொல்கிறாங்கன்னா x² கண்டுபிடிக்கணும் ஃபஸ்ட்டு இங்கே. அப்போது இந்த எக்ஸை வந்து ஸ்கொயர் பண்ணணும். அப்போ இங்கே வந்து x² கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது x² என்னென்னா பாருங்கள், இது வந்து தான் 2 2s are 4 வரும். 2 2 4 மைனஸ் மைனஸ்னு ஆகிடும், ப்ளஸ்னு வந்துடும். இது -1 × -1 +1 வரும். 0 0 எப்படின்னா 0 வரும். 1 1s are 1 வரும். 2 2 4 வரும், ப்ளஸ் வரும். 3 3 9 4 4 16 எல்லாமே ப்ளஸ் வேல்யூ. இந்த எக்ஸை வந்து நம்ம என்ன செய்யணும்னா ஸ்கொயர் பண்ணுறோம். ஸ்கொயர் பண்ணும்போது எல்லாமே ப்ளஸ்ஸாக வேல்யூ வந்துடும். அப்போ எனக்கு x² கண்டுபிடிச்சாச்சு. அது கூட என்ன கொடுத்துருக்காங்க, எனக்கு இப்போது 2x² சொல்கிறாங்க. அப்போ இந்த x² என்ன செய்யணும், 2ஆல் மல்டிப்ளை பண்ணணும். அப்போது 2x², இதுதான் 2x² அர்த்தம். அப்போது இந்த 2 எடுத்து போய்ட்டு இருக்கணும்னா இந்த x² 4 இது 4 எடுத்துக்கணும். 4 2 8 அப்படின்னு நீங்கள் எழுதணும். 4 2 2 0 2 0 4 2 2 2 4 8 2 9 18 16 2 32 அப்படி எழுதணும். இதுதான் இப்போ நம்ம இங்கே எழுதியிருக்கோம். அப்போது இது x², இதெல்லாம் ஸ்கொயர் பண்ணிவிட்டு அப்படி எழுதிடுறோம் இங்கே. இப்போ அதுக்கடுத்து எனக்கு 2x² இது கண்டுபிடிச்சாச்சு. இது ஃபுல்லாக 2x² வந்துச்சு நமக்கு. இப்போ என்ன -3x வேணும். அப்போது இங்கே வந்து என்னென்னா -3x அது எழுதுகிறோம். அப்போ -3x, இந்த -3 எடுத்து போய்ட்டு என்ன செய்யணும், இந்த -2 கூட மல்டிப்ளை பண்ணிங்கன்னா +6ன்னு வரும். இங்கே எழுதணும். -3 × -1 +3 0 × 3 0ன்னு வந்துடும். -3 × 1 -3 வரும். 3 2s are 6 -6 வரும். 3 3s are 9 -9 வரும். 3 4s are 12 -12 வந்துடும். அப்போ இது மொத்தத்தையும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணி எக்ஸோட மதிப்பை இங்கே ஃபில்லப் பண்ணிடுறோம். அதை ஃபில்லப் பண்ணிங்கன்னா நமக்கு என்ன வருது அப்படின்னா இதான் வேல்யூ எனக்கு அர்த்தம். இப்போ எனக்கு 3x² -3x² இங்கே எழுதியாச்சு. அடுத்து என்ன வேணும், -5ன்னு இருக்குது. அப்போ -5 நான் இங்கே எழுதுகிறோம். அப்போ -5 -5 -5 -5 -5 எல்லாத்துக்கும் பாக்ஸையும் -5 அப்ளை பண்ணிடும். இதுதான் -5. இப்போ நம்ம எது வரைக்கும் இப்போ y என்ன வேல்யூ அப்படின்னா 2x² - 3x - 5 இது மூணுத்தையும் ஆட் பண்ணால் தான் எனக்கு y-யோட வேல்யூ. அப்போ y பாருங்கள் எனக்கு இதுதான். அப்போ y நான் இங்கே ஃபில்லப் பண்ணணும்னா இந்த பாக்ஸில் எனக்கு எது வரைக்கும் வரணுன்றது இப்போ கோடு போட்டுட்டு பாருங்கள். இதுதான் எனக்கு இந்த 2x² -3xையும் -5 இது மூணுத்தையும் ஆட் பண்ணால் தான் எனக்கு என்ன வரப்போகுது, இந்த மூணுமே ஆட் பண்ணியதுன்னா y-யோட வேல்யூன்னு அர்த்தம் இங்கே. அப்போ இது மூணுத்தையும் ஆட் பண்ணும்போது பாருங்கள், இந்த கோடு போட்டு பாருங்கள், இந்த லைன் போட பார்த்தீங்களா, இதுக்குள்ளே இருக்கிறது மட்டும் தான் நமக்கு இந்த வேல்யூ. அப்போ இதில் பாருங்கள், எனக்கு +8ஐயும் +6 ஆட் பண்ணிங்கன்னா 14 வரும். அந்த -5 கழிக்கணும். அதே போல் 2ஐயும் 3ஐயும் கூட்டிங்கன்னா 5 -5 இங்கே எழுதணும். 0 -5 இதுனா பாருங்கள் எனக்கு -8 வரும். ஏன்னா -5 -3ஐயும் கூட்டினா -8 2 கழிக்கணும். 5 6 11 -11 +8 கழிச்சு இங்கே எழுதணும். இப்போ இதெல்லாம் கழிச்சு அப்படின்னா வந்து இங்கே எழுதியிருக்கேன் பாருங்கள். இப்போ எனக்கு 14 5 போயிடுச்சுன்னா வரும். 5 5 போனால் 0 வரும். அதுபோல் ஒவ்வொன்றுத்தையும் நம்ம இங்கே எழுதியிருக்கோம். இது 9, இது 0, இது 5. அப்போ எது எதுனா இது மூணுத்தையும் ஆட் பண்ணி இங்கே எது 2 3 +3 -5 0 0 0 -5 5ன்னு வரும். இந்த மூணுத்தையும் ஆட் பண்ணி இங்கே எழுதுறோம். அதே போல் எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா இது y-யோட வேல்யூ. நம்ம y கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த y எடுத்து போயிட்டு x = -2க்குனா பாயிண்ட் வந்து +4, -1க்குனா வரப்போது 0, 0க்கு வரப்போது -5, 1க்கு எக்ஸோட வேல்யூ, yக்கு வந்து -6, 2க்கு -3ன்னு அர்த்தம். இது போல் வேல்யூ. இப்போ நம்ம கிராஃபில் எப்படி பிளாட் பண்ணணும், x y ஆக்ஸில் குறிக்கிட்டு இருப்போம். இப்போ இது வந்து எனக்கு y அச்சு y டேஷ், இது வந்து ரெட் கலரில் போடுறது வந்து x ஆக்சிஸ் x அச்சு x டேஷ்னு அர்த்தம். இது 1 2 3 4 அப்படி எடுத்து இது -1 -2 -3ன்னு எடுத்து வரும். இது 2 4 6 7 8 2 டேபிள் எடுத்து வரும். 2 4 6 8 12 10 12 14 எடுத்து வரும். அடுத்தது கீழே வந்து எனக்கு -2 -4 -6
minus 8 2 டேபிளில் ஒய்யோட ஸ்கேல்லேருந்து யூனிட் வந்து எடுத்துக்கிறோம். அடுத்தது கீழே வந்து மைனஸில் எழுதிக்கும். இப்போ எனக்கு என்ன பாயிண்ட் அப்படின்னீங்கன்னா -2க்கு நேராக +9. அப்போ எக்ஸ் -2க்கு நேராக +9 எங்கே இருக்குது அப்படின்னா இந்த 8க்கும் 10க்கும் இடையில தான் எனக்கு இங்கே 9 இருக்குன்னு அர்த்தம். 9. அப்போ அந்த 9 நம்ம எப்படி எழுதிக்கிறோம், இப்படி எழுதிக்கிறோம். இப்போ இந்த பாருங்க, இப்போ எப்படி எழுதிக்கிறோம், +9 இங்கே இருக்குன்னு அர்த்தம். இப்போ எனக்கு -2க்கு நேராக இந்த பாயிண்ட்டையும் இந்த 9க்கு நேராக வர பாயிண்ட்டையும் இங்கே பாயிண்ட் வைக்கணும். அந்த பாயிண்ட் தான் எனக்கு -2,9. அடுத்த பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா -1,0. -1,0 ஏதோ அப்படின்னா இங்கேயே வந்துடும். எனக்கு -1,0னா அது மேலே வந்துடும். y0னா x மேலேயே வந்துடும். அந்த பாயிண்ட் வந்துடும். அப்போ -1,0 இது. அடுத்த பாயிண்ட் தான் பாருங்கள், எனக்கு வந்து 0,-5. அப்போ 0,-5 எது அப்படின்னா -5 எங்கே இருக்குது, 4க்கும் -6க்கு இடையில் இங்கே தான் எனக்கு -5 வருது. அப்போ அந்த -5 நம்ம இங்கே எழுதிடும். அப்போ எனக்கு இந்த பாயிண்ட் இங்கே தான் எனக்கு -5. அந்த -5 மேலே பாயிண்ட் வச்சிடும். இது -5 0,-5. அடுத்தது என்ன பாயிண்ட் கொடுத்துறாங்க, 1க்கு என்ன கொடுத்துறாங்க பாருங்கள், +1க்கு நேரம் எக்ஸுக்கு ஒய் வந்து -6. அதை பிளாட் பண்ணிடும். அப்போ எனக்கு 1க்கு நேராக -6 இது. அப்போ இது 1,-6 என்ற பாயிண்ட். அடுத்தது பாருங்கள், எனக்கு திரும்பவும் 2க்கு நேராக வந்து -3 வருது. அப்போ -3 எங்கே இருக்குது அப்படின்னா 2க்கும் இந்த 4க்கு இடையில் இருக்குது தான் -3ன்னு அர்த்தம். அப்போ அந்த பாயிண்ட் நேராக -3க்கு நேராக 2ல் வரும்போது இது ரெண்டும் மீட் பண்ணுற பாயிண்ட்டு இங்கே வரும். அது எனக்கு 2,-3ன்னு அர்த்தம். அடுத்தது 3,3 என்ற பாயிண்ட் எடுத்து வரும். 3,4 வந்துடும். அது எங்கே இருக்குது அப்படின்னா இதுதான் எனக்கு 3x y வந்து 4 +4. அப்போ 3,4 என்ற பாயிண்ட் இது. அடுத்தது 4, என்ன கொடுத்தாங்க 15 வருது. இதுதான் எனக்கு 4 வந்து இது 15 வருது. அப்போது ஒய்யில் 15 இது தான். 14க்கும் 16க்கும் இடையில் வரக்கூடியது தான் 15. அப்போ இந்த 15க்கு நேராக இந்த 4 இங்கேருந்து போது பார்த்தீங்கன்னா இந்த 4க்கு நேராக ரெண்டும் மீட் பண்ண இடம் இந்த பாயிண்ட்டு நம்ம குறிக்கிறோம். அது வந்து எனக்கு 4,15 அர்த்தம். இப்போது இதெல்லாம் ஜாயின் பண்ணணும். இந்த பாயிண்ட் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணோம்னா எனக்கு இது போல் ஒரு பரவளையம் வரும், பரவலாக வந்துடும். கையில் தான் கேட்கணும், ஸ்கேல் வச்சு கோடு போடக்கூடாது. ஏரோ மார்க் போட்டு லாஸ்ட்டில். இப்போ எனக்கு இந்த பேரபோலாக்கு சொல்யூஷன் எழுதணும். இப்போ அப்போ நம்ம என்ன செய்யணும், இப்போ வந்துட்டு எனக்கு இதில் இந்த பேரபோலாவில் இப்போ ஸ்கேல் எழுதிடணும். இந்த இடத்துல ஸ்கேல் எழுதிக்கங்க, அளவு திட்டம். x ஆக்சிஸ் 1 cm = 1 யூனிட், y ஆக்சிஸ் 1 cm = 2 யூனிட் எழுதிக்கிறீங்க. அதுதான் அளவு திட்டம் எழுதிக்கணும். x அச்சு 1 cm = 1 அலகு, y அச்சு 1 cm = 2 அலகுன்னு எழுதிக்கிறீங்க. இப்போ எனக்கு என்னென்னா இந்த பேரபோலா கொடுத்தாங்க பார்த்தீங்கன்னா y = 2x² - 3x - 5 அதை எழுதிக்கிறோம். அடுத்தது x = 0க்கு நேரம் 2x² நேரம் 2x² -xக்கு நேரம் -4x எழுதிடும். கான்ஸ்டன்ட் நேரம் -6 எழுதிடும். இப்போ எனக்கு இது ரெண்டுத்தையும் சப்ட்ராக்ஷன் பண்ணுங்க. ப்ளஸ் மைனஸாக மாற்றிக்கங்க, மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றிடும். இது ப்ளஸில் இருக்குது, மைனஸாக மாற்றிடும். இது மைனஸை ப்ளஸ்ஸாக மாற்றிடும். மாற்றிட்டோம்னா எனக்கு இது கேன்சல் ஆகிடும். அப்போ y = என்ன வரும் அப்படின்னா 3x -3x + 4xல் 1xன்னு வரும். ப்ளஸ் 6ல் 5 போயிட்டா +1 வரும். அப்போ y = இது ஒரு நேர்கோடு வரக்கூடியது. நேர்கோட்டினுக்கு ஒரு அளவு இது போகணும், அட்டவணை போடுறோம். அப்போ அட்டவணை எதுனா x = -1 0 +1 வரைக்கும் நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ என்ன இருக்குது, +1xன்னு இருக்குது. எக்ஸை 1ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கிறோம். -1 0 +1 வந்துடும். மல்டிப்ளை பண்ணணும். 1 1s are 1 -1 வரும். 0 போனால் 0. இது +1 × +1 வந்துடும். 2 கூட போகலாம். இந்த இடத்துல நம்ம 2 எடுத்துக்கலாம், +2 எடுத்துக்கலாம், இல்லை -3 எடுத்துக்கலாம், +2 எதுவும் எடுத்துக்கலாம். நம்ம இருக்கலாம் 1 இருந்தால் நமக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக தான். இப்போ +1 இந்த +1 தான் நீங்கள் அப்படியே எழுதிக்கிறோம். அந்த +1 எல்லாத்துக்கும் போட்டுடுறோம். இப்போ எனக்கு எது வரைக்கும் ஆட் பண்ணணும் அப்படின்னா y = லைன் போடுற மாதிரி இந்த லைன் வரைக்கும் தான். -1 +1 ஆட் பண்ணோன்னா ஒரு இடத்துல 0ன்னு வந்துடும். அப்போ எனக்கு இது 0. அப்புறம் 0 1 ஆட் பண்ணிங்கன்னா 1 வரும். 1 1 ஆட் பண்ணிங்கன்னா 2 வந்துடும். அப்போது 0 1 2 எது -1 +1 ஆட் பண்ணால் 0 0 +1 ஆட் பண்ணால் 1 1 1 கூட்டினா 2 +2. அப்போ x = -1 y = 0. x = 0 y = 1.
அப்போது இது 1,2, இது 0,1, இது -1,0. இந்த பாயிண்ட் எடுத்து போயிட்டு இப்போ நம்ம இங்கே பிளாட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்கள், இது -1, இந்த புள்ளி வந்து எனக்கு -1,0. அப்புறம் தான் கொடுத்துட்டாங்க 0,1. இதுதான் எனக்கு 1, ஒய்யோட வேல்யூ 1ன்னு அர்த்தம். அப்போது 0,1, இந்த பாயிண்ட் 0,1. அடுத்தது 1,2. இது அது எங்கே இருக்குன்னா அது இருக்குது பாருங்கள், 1,2. இந்த பாயிண்ட்டை இங்கே எழுதியிருக்கும். இப்போ இந்த 3 பாயிண்ட்டையும் வச்சு ஒரு ஜாயின் பண்ணி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் நேர்கோடு வரையணும். ஸ்ட்ரெயிட்டாக அந்த நேர்கோடு இப்படி தான் வருது, ஸ்ட்ரெயிட் லைன் இப்படி வருதுன்னு அர்த்தம். இந்த ஸ்ட்ரெயிட் லைனும் இந்த பேரபோலா எங்கே மீட் பண்ணுது, இங்கே மீட் பண்ணுது, இங்கே மீட் பண்ணுது. ரெண்டும் சந்திக்கிற இடம் தான் சொல்யூஷன். அங்கேருந்து எனக்கு இப்படி நேராக வந்தீங்கன்னா எக்ஸில் +3க்கு நேராக வருது, இங்கே -1ல் இருக்குது. இதுதான் செட் ஆஃப் சொல்யூஷன் அர்த்தம். கோடு போட்டு ஒரு பாயிண்ட்டு +3 ஒரு பாயிண்ட்டு, அப்புறம் -1 ஒன்று, இது ரெண்டுமே தீர்வுன்னு அர்த்தம். அந்த வளைவரைக்கு தீர்வுன்னு அர்த்தம். அந்த இருபடி சமன்பாட்டு வேண்டிய தீர்வுகள் இதுதான். அது -1, +3ன்னு அர்த்தம். மூலங்களுடைய தீர்வை காண்க, செட் ஆஃப் சொல்யூஷன் எடுத்து எழுத போகிறோம். அதுதான் இங்கே எழுதுகிற பாருங்கள், இதை பாருங்கள், இதுதான் செட் ஆஃப் சொல்யூஷன். தீர்வு கணம் -1, 3. அது எங்கே இருக்குன்னா இந்த -1, இது +3, அது ரெண்டும் மீட் பண்ணுற இடம் தான் செட் ஆஃப் சொல்யூஷன் -1, 3. அப்போ இந்த ரூட்ஸ் ஆர் ரியல் அண்டு அன்ஈக்குவல். இது வெவ்வேறாக இருக்கிறதுனால அன்ஈக்குவல் போகிறோம். ஈக்குவலாக இருந்தால் ஈக்குவல் எழுத போகிறோம். மூலங்கள் மெய் மற்றும் சமமில்லை அப்படின்னு எழுதியிருக்கும். இதுதான் இது வந்து 8 மதிப்பெண் கேள்வியாக கேட்பாங்க. ரொம்ப எளிமையானது. இந்த கணக்கு உங்களுக்கு புரியுது, ரொம்ப எளிமையாக இருக்குன்னா இந்த வீடியோவை நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.